ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரைசிங் ஸ்டார்ஸ். இப்போல்லாம் கோல்டு வந்து நமக்கு சம்மரில், வின்டரில் அந்த மாதிரி எந்த டைம் ஆனாலும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, கோல்டு வந்தால் நம்ம ஆவி பிடிக்கிறது கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் நம்ம தலையில் உள்ள நீர்லாம் இறங்கும், தலைபாரம் குறையும், மூக்கில் உள்ள பிளாக் ஆயிருந்துச்சு அப்படின்னாக்கா பிளாக்கும் ரிலீஸ் ஆகும். அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம், ஆவி பிடிப்போம். அதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது 1 இயர் வாரண்டியோடு வருது. இந்த ப்ராடக்ட் அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹேண்டில் வச்சு வர்றதுனால கேரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட கார்டு லென்த்தும் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் உள்ள ஸ்டெப்ஸு எப்படி யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸும் அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதோட பேக் சைடில் ஒரு பிங்க் கலரில் இருக்குதுங்களா, அதான் வந்து அதோட வாட்டர் டேங்க்கு. அந்த வாட்டர் டேங்க்கை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்குள்ளே ஒரு 100 ml கெப்பாசிட்டிக்கான வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ஒயிட் கலரில் பின்னாடி ஒரு நாப் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு தான் அதுக்குள்ளே நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ண முடியும். ஸோ அந்த ஒயிட் கலர் நாபை டைட்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வாட்டர் டேங்கோட அட்டாச் ஆகிடும். நல்லா அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ப்ளக் பண்ணிக்கலாம். அது கூடவே ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணும்போது கீழே ஒரு பட்டன் இருக்கும், அதுலேயும் வந்து ஆன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இது கூட வந்து காட்டன் பட்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. அது தீர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம கடையிலையும் அதை வந்து வாங்கிக்கலாம். காட்டன் பட்ஸ் எதுக்காக அப்படின்னாக்கா, நம்ம யூக்கலிப்டஸ் ஆயிலு அந்த மாதிரியான ஆயிலை வந்து அதில் ட்ராப்ஸை விட்டுட்டு நம்ம ஆவி பிடிக்கிறதுக்காக தான். ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து விக்ஸு அந்த மாதிரி இதை சுடுதண்ணியில் போட்டுட்டு ஆவி பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இந்த காட்டன் பட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆயில் ட்ரேயில் இந்த காட்டன் பட்ஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது நல்லா வந்து அதில் ப்ரெஸ் ஆகிரும். அதுக்கப்புறமா ஒரு ஃபில்லர் எடுத்துகிட்டு யூக்கலிப்டஸ் இருந்துச்சு, ஆயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதில் 2 to 3 ட்ராப்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 2 to 3 ட்ராப்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அந்த காட்டனில் வந்து ட்ராப்பாக அதை வந்து விட்டுறலாம். அந்த ட்ராப்ஸை காட்டன் பட்ஸில் நம்ம ஆட் பண்ணிடுறோம். டூ to 3 ட்ராப்ஸ் ஆயில் எடுத்துகிட்டு அந்த காட்டன் பாலில் நம்ம ட்ராப்ஸை விட்டுக்கலாம் காட்டன் இதில். ஸோ அதுக்கப்புறமா நம்ம பவர் ஆன் பண்ணிடலாம். பவர் ஆன் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு சுவிட்ச் இருக்கும், அந்த சுவிட்சையும் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் நேரத்தில் அதோட ஆவி வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வருது பார்த்தீங்களா, இதை யூஸ் பண்ணி நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம். இது வந்து பேச்சுலர்ஸு இல்லை ஹாஸ்டலில் சேவ் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இது கோல்டப்போ இது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வர ஆவியை நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டு ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை அந்த நம்மளோட காட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். அந்த ஷீட்டை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேக் சைடை கொடுக்குறதுக்கு வாட்டர் டேங்க்கில் உள்ள வாட்டரையும் டிஸ்போஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நீட்டாக க்ளீனாக துடைச்சி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஹேண்டியாக இருக்கும். ஃபார் வாட்சிங்.